இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேஷண்ட் ஆஸ்மா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பேஷண்ட் ஆஸ்மா இருக்கக்கூடிய பேஷண்ட் உங்கள் லங்கு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேஷண்ட் வீசிங் இருக்குது, இப்போ க்ரானிக் ப்ராப்ளமாக இருக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைலேருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு நம்ம இந்த புள்ளிகளை தினமும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். தினமும் இந்த புள்ளிகளில் நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணுறது ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அக்குப்ரெஷர் பண்ணிக்கலாம். ஸ்டிமுலேட் பண்ணாலே போதும். உங்களுக்கு ஆஸ்மா இருந்தாலும், வீசிங் இருந்தாலும், நாட்பட்ட நாட்கள் உங்களுக்கு சளி தொந்தரவுகள் இருந்தாலும், நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு இரும்புறீங்க, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் எனி பாயிண்ட் இந்த லங் 1 புள்ளியை கண்டிப்பாக ப்ரெஷர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது.